வெல்கம் டு சிறப்பான சமையல். இந்த வீடியோவில் ராய் பக்கோடா எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ராய் பக்கோடா எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்திருக்கேன். கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். இஞ்சி வந்து ஒரு 10 கிராம் எடுத்திருக்கேன். பச்சை மிளகா ஆப்ஷனல் தான், நீங்கள் தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கலாம். ராகி மாவு அது 1/2 கப் எடுத்திருக்கேன். எண்ணெய் வந்து தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். பொரிக்கிற அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டால் போதும். தண்ணி வந்து தொளிச்சு இதை பிசையணும். ரொம்ப நம்ம குழைய பிசைஞ்சா ராய் பக்கோடா வராது. இதுக்கு தேவையான அளவு 1 டேபிள் ஸ்பூன் உப்பு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வாட்ரு வந்து இப்படி தொளிச்சு நீங்கள் பிசையணும். இந்த பதத்தில் மாவு இருக்கணும். அப்போ தான் பக்கோடா போடுறதுக்கு கரெக்டான பதம். பேன் சூடாயிடுச்சு. நான் எண்ணெய் ஊற்றி கொதிக்க வச்சுட்டேன். எண்ணெய் வந்து நான் தேவையான அளவுக்கு எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் இப்போ போட போகிறேன். நல்லா வேகட்டும். ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்படி நம்ம வடை மாதிரி கூட தட்டி போடலாம். இதை வடை மாதிரி தட்டி இது ஒரு ஷேப்பில் போடலாம். ஒன்றும் இல்லை, இப்படி கையில் இப்படி உருண்டை கட்டி இது இப்படி வச்சு அவ்வளோதான். ராய் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம வடை மாதிரி கூட இதை தட்டி போட்டுக்கலாம். நமக்கு என்ன ஷேப் நமக்கு வேணுமோ அது மாதிரி நம்ம போட்டுக்கலாம். ஈவினிங் டீ காஃபிக்கு இது நல்ல ஸ்நாக்ஸாக இருக்கும்.